எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு தோக்குசோறு வித் மீ பிரதீபா. இன்னைக்கு வந்து நான் ஒரு கெட்டில் அன்பாக்சிங் வீடியோ தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். என்னோட கெட்டில் கிளாஸ் கெட்டில் வந்து ரீசெண்டாக வந்து பிரேக் ஆகிடுச்சு. பிகாஸ் ஆஃப் ஓவர் ஹீட்டிங் பர்ஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து ஃபுல் ஸ்டீல் கெட்டில் வாங்கியிருக்கேன். இது அமேசான்லேருந்து வாங்கினேன். இதோட ப்ரைஸ் வந்து €54.50. நான் இதோட லிங்க் வந்து உங்களுக்கு நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது ப்ரமோஷன் வீடியோ கிடையாது, என்னோட ஓன் யூஸ்க்காக வாங்கியிருக்கேன். அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க அன்பாக்ஸ் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஜெர்மனியில் வந்து இது வந்து வாசர் குக்கர் இல்லைன்னா வந்து வாசர் கெட்டில் சொல்கிறாங்க. இது வந்து 1.5 லிட்டர் கெப்பாசிட்டி இருக்க மாதிரி வாங்கியிருக்கோம். இன்னும் நான் ஓப்பன் பண்ணல, இப்போ தான் ஓப்பன் பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட் எடுத்தோடனையும் யூசர் மேனுவல் இருக்குது. யூசர் மேனுவல் வந்து மெயினாக ஜெர்மனில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே யூரோப்பியன் மற்ற லாங்குவேஜஸ்லையும் இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு வந்து பேஜ் 14 வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் கொடுத்துருக்காங்க. சேஃப்டி கைட்லைன்ஸ் இங்கிலீஷ்லேயும் இருக்குது. அதுக்கப்புறம் இது கூட வந்து கஸ்டமர் சப்போர்ட்க்கு நம்ம என்ன நம்பர்ஸ் கால் பண்ணணுன்றதை ஆட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து ஜெர்மனி, யூகே, ஃப்ரான்ஸ், இட்டலி இங்கே இருக்கீங்கன்னா இது வந்து பிரேக் ஆகாமல் இருக்க நல்ல பேக்கிங் வந்துருக்கு. இது கெட்டிலோட பேஸ். இதில் கீழே வந்து ரோல் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம வேணுன்ற அளவுக்கு மட்டும் வெளியில் எடுத்து ஓப்பன் பண்ணிவிட்டு பாக்கி நம்ம ரோல் பண்ணி வச்சுக்கலாம் கிச்சன் டேபிளில். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த கேபிள் அங்கே இங்கே இழுபட்டு இருக்காது. இதுதான் மெயின் பார்ட். அவ்வளோதான், அட்டைப்பட்டியில் ஒன்றும் இல்லை. இது வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெம்பரேச்சர் கண்ட்ரோலோடு வருது. ஸோ மேலே இருக்க ஸ்ட்ரிப் டிஸ்பிளே டேமேஜ் ஆகாமல் இருக்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம வந்து டெம்பரேச்சர் செட் பண்ணிவிட்டு இதை ப்ளஸ் மைனஸ் வச்சு டெம்பரேச்சர் செட் பண்ணிக்கலாம். இது ஸ்டார்ட் பட்டன். இது வந்து கீப் ஹோம். லைக் நீங்கள் ஒரு டெம்பரேச்சர் லைக் 40 இல்லை 60 வச்சுட்டு உங்களுக்கு அதே டெம்பரேச்சரில் மெயின்டைன் ஆகணும்னா கீப் ஹோம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்படியே இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்டீல், வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது, ஒன்றும் ஹெவியாக இல்லை. இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்டீல் தான், கம்ப்ளீட்டாக ஸ்டீல். இந்த தண்ணி படுற இடம் எல்லாமே ஸ்டீல். இந்த ஒரே ஒரு ஹேண்டில் கிட்ட இந்த ஜாயிண்ட் மட்டும்தான் உங்களுக்கு பிளாஸ்டிக்கில் வருது. ஸோ ஹாட்டாக இருக்கும்போது அதிகமாக உங்களுக்கு பிளாஸ்டிக்கோட கான்டாக்ட் இல்லை. இது பிபிஏ ஃப்ரீன்னு தான் போட்டிருக்காங்க. பட் ஸ்டில் இதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து மேக்ஸிமம் எவ்வளோ நம்ம ஃபில் பண்ணணுன்றது வந்து லைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபைன். அதே மாதிரி இது வந்து டபுள் வால் கெட்டில். ஸோ உங்களுக்கு உள்ளே தண்ணி சூடு பண்ணி நீங்கள் ஹீட் பண்ணாலும் வெளியில் கெட்டில் வந்து ஹாட்டாக இருக்காது. ஸோ ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அண்ட் இன்னொரு மெயின் ரீசன் நான் இந்த கெட்டில் சூஸ் பண்ணதுக்கு என்ன காரணம்னா, உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கை ஃபுல்லாகவே நல்லா உள்ளே போய் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஆப்வியஸ்லி நல்லா இருக்குது. நிறைய கெட்டில்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹாஃப் ஆஃப் த மூடி தான் ஓப்பன் ஆகும், இல்லை உங்களுக்கு வந்து கை உள்ளே போட முடியாது, கஷ்டமாக இருக்கும். பட் இந்த கெட்டிலில் அந்த ப்ராப்ளம் இல்லை. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய் பாய்.